இந்த பொருட்காட்சியோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா 100 rupees, கிட்ஸுக்கு வந்து 80 rupees. இந்த டிக்கெட்டை வாங்கிட்டு இப்போ நம்ம அப்படியே உள்ள போய் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். நம்மளால காஷ்மீர் போக முடியல, என்ன இங்க இருக்க ஃபிளெக்ஸ் முன்னாடியே நின்றுட்டு காஷ்மீர் மாதிரி தான் இருக்கு. இந்த இடத்துல எல்லாருமே போட்டோஸ் எடுத்து எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்தது நாங்கள் அப்படியே காஷ்மீருக்குள்ள அந்த கொகைக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டோம். உள்ள போன உடனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லா டார்க் இருட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லா LED லைட்ஸ் போட்டிருந்தாங்க. இந்த கிளாஸ் பேனலுக்கு அந்த பக்கமா என்ன இருக்குன்னு கையை உள்ள விட்டு பார்த்தா நானும் ஸ்னோ இருக்குன்னு கையை விட்டா உள்ள பாரமா இருக்குங்க. நானும் ஸ்னோ இருக்கும் எடுத்து வச்சு ஃப்ரெண்ட்ஸ் மேல அடிச்சு விளையாடலான்னு எடுத்தா உள்ள பாறையை வச்சிருக்காங்க. அப்படியே மேல பாத்தீங்கன்னா அழகா டெக்கரேட்லாம் பண்ணி சூப்பரா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ள வந்த உடனே பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஜிராஃபி வச்சிருந்தாங்க. எல்லாரும் அதுக்கு முன்னாடி போட்டோ எடுக்கலாம். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா பனிக்கரடி ஒன்று வச்சிருந்தாங்க. அதுக்கு பக்கத்துல எல்லாரும் ரொம்பவே ட்ரெண்டிங்கான நம்ம பெண் கோயின் எல்லாம் இங்க வச்சிருந்தாங்க. ரொம்ப ட்ரெண்டிங்கா நம்ம ரொம்ப நாளா இந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. அந்த பெண் கோயினும் அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு மலையை நோக்கி ஏறி போயிட்டு இருக்கிற மாதிரி செட் பண்ணிருக்காங்க. அப்படியே பெண் கோயின் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே இந்த பாலத்தை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போனீங்கன்னா ஸ்னோ ஹவுஸ் வச்சிருந்தாங்க. நாங்க ஸ்னோ ஹவுஸ் தான் போய் கிட்ட போய் பார்த்தா எல்லாமே பஞ்சே வச்சிருந்தாங்க. சரி பக்கத்துல இங்க எல்லாம் கூட்டமா இருக்கு, பக்கத்துல இன்னும் 2 வீடு வச்சிருக்காங்க, போய் அங்க நின்று போட்டோ எடுக்கலாம் பார்த்தா அங்கேயும் போய் நின்னா செக்யூரிட்டி இருந்துட்டு தம்பி கிட்ட போகாதப்பா, தம்பி தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. சரி அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தா இங்க ஒரு வீட்டுக்கு முன்னாடி சேர் போட்டிருந்தாங்க. அப்படியே அந்த சேர் முன்னாடி உட்காந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்து அதுக்கப்புறமா அந்த கொகையை விட்டு வெளியே போகும்போது பாத்தீங்கன்னா வெளியே பயங்கரமா கண்ணை கூசிட்டு வெளிச்சமா இருந்துச்சு. அப்படி வெளியே அப்படி என்னதான் இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க.